அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய இரவு வானிலை சுருக்கம். தேதி அக்டோபர் மாதம் 25/10/2021 சரியாக மாலை 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் இன்றைக்கி வடகிழக்கு பருவமழை துவங்கியதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியேறிக்கிறது. நம் வானிலை அறிக்கையில் குறிப்பிட்டது போல் கடந்த 2 வாரமாக கூறிக்கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி துவங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, துவங்கிவிடும் என்று சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்திய வானிலை மையம் தென்னிந்திய பகுதியில் தற்போது வடகிழக்கு பருவமழை துவங்கியிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது இன்றைக்கு வந்திருக்கிறது. மேலும் வடகிழக்கு பருவக்காற்று மற்றும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை இவைகளின் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் டெல்டா மற்றும் வடதமிழக மாவட்டங்களில் நாளை காலையும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இன்று இரவு வரக்கூடிய மணி நேரங்களில் பரவலாக பல்வேறு இடங்களில் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகள் என தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு என்பது இருக்கும். அதில் எந்தவித மாற்றம் இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைக்கு இரவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இரவு 8 o'clockலேருந்து 10 o'clock வரைக்கும் ஒரு 2 hours லைவ் இருக்கும். அந்த லைவில் கலந்து கொள்ளுங்கள். உறுதியான எண்ணிக்கை 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நேரலை என்பது இருக்கும். காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. நன்றி.